நினைச்சேன் போதும் convex lens வந்து ரெண்டு சைடு பல்ஜ் ஆயிருக்கும் அது மிட் பாயிண்ட்ல தான் பல்ஜ் ஆயிருக்கும் கம்பேர்ட் டு தி எட்ஜஸ் எட்ஜஸ் விட மிட் பாயிண்ட்ல இட் வில் ட்ரை டு பல்ஜ் ஓகே சோ இப்போ நான் பாக்கும்போது இதுக்கு வந்து அதே மாதிரி தான் பிரின்சிபல் ஆக்சிஸ் இருக்கு சோ திஸ் லைன் வி கால் இட் அஸ் பிரின்சிபல் ஆக்சிஸ் இட் இஸ் யுவர் பிரின்சிபல் ஆக்சிஸ் ஓகே ஆஸ் யூஷுவல் மிரர்ல என்ன பார்த்திருக்கோம் அதே மாதிரி பிரின்சிபல் ஆக்சிஸ் இருக்கும் அண்ட் இங்கே சோ இது வந்து நான் என்ன பண்றேன்னா இது ரெண்டு டைப்ஸ் ஆஃப் சர்ஃபேசஸ்ல நான் ஸ்ப்ளிட் பண்றேன் ரெண்டு சர்ஃபேசஸ்ல நான் ஸ்ப்ளிட் பண்றேன் ஓகே ரெண்டு சர்ஃபேசஸ்ல எப்படி நான் ஸ்ப்ளிட் பண்றேன்னா So it is your curve, okay, it is your first curve and it is your second curve. Render spherical surfaces na join pandra maadhiri irukku, okay va? Now, so ipo na enna pandrena in the convex lens le, I'm allowing some lines passing through. So some rays undu na pass pandra. Rays undu pass pandra. These are nothing but your incident rays. These are nothing but your incident rays. So ipo na vandu in the curve ran solren le, this curve. Okay, in the curve, there will be having some center of curvature. This is your center of curvature. Okay, and the center of curvature irukum, adhe maadhiri there will be having some focus. Center of curvature irukum, focus irukum. So, idhu nandu first curve irukkadhanala, first bulge irukkadhanala, first spherical surface irukkadhanala, na idhu F1 nu solren. Okay, and nalla paarenga, pole nandu naan paakumbodhu, pole nandu F1 evlo distance irukko, and the distance we call it as focal length. So focus ku pole ku iruka distance vandu nama focal length nu sollirukom okay and pole la center of curvature iruka distance vandu na vandu radius nu solran radius la half the focal length idu nama vandu mirror la discuss pannadhu nalla paaru inge vandu nama center of curvature pathi nama discuss panna mattum because it is your two way combination of spherical surfaces okay in the center of curvature place lo idu f1 ala idu vandu idhukku double size la irukadanal I'll take it as 2f1 f1 na idu 2f1 irukku okay va center of curvature da two types of the focal length idu focal length na idu focal length da so idu rendu combination da radius of curvature nu solrom okay so center of curvature da 2f1 adhe inda side varumbodhu inda side inda second spherical surface irukku inda second spherical surface ku center of curvature undu inge irukku for example idu center of curvature appo inda focus irukku idu na undu f2 nu solran inda focus f2 na inda center of curvature undu 2f2 nu solran புரியுதா சோ சென்டர் ஆஃப் கர்வேச்சர் னு சொல்ல மாட்டோம் லென்ஸ்ல we call it as 2f1 and 2f2 இமேஜ் வந்து f1 கிட்ட ஃபார்ம் ஆயிட்டு இருக்கா 2f2 கிட்ட ஃபார்ம் ஆயிட்டு இருக்கா இல்ல 2f1 கிட்ட ஃபார்ம் ஆயிட்டு இருக்கா அதர் பாசஸ் பொசிஷன்ஸ் பேஸ் பண்ணி தான் இமேஜ் ஆப்ஜெக்ட் நம்ம டிஸ்கஸ் பண்றோம் இது பிரின்சிபல் ஆஃப் கர்வேச்சர் இது ஆக்சுவல் திங்ஸ் நவ இதுல கன்வர்ஜென்ஸ் டைவர்ஜென்ஸ் என்னன்னா இந்த கான்வெக்ஸ்ல சோ நான் வந்து சம் லைட் ரேஸ் நான் பாஸ் பண்ணிட்டு இருக்கேன் லைட் ரேஸ் பாஸ் பண்ணும்போது சோ பிகாஸ் ஆஃப் திஸ் கான்வெக்ஸ் லென்ஸ் என்ன ஆயிட்டு இருக்கோ ஆல் தி ரேஸ் ஆர் பெண்டிங் okay when it is coming out of it it will try to meet at the focus ella rays focus kitta meet aayidu okay ella rays will try to meet at the focus okay so idra direction undu romba important straight line irukapodu it will try to move directly so principal axis la vara line ella undu straight up povum okay matha lines ella bend aana maadhiri irukum so these are nothing but your convergent rays ella rays focus kitta meet aagradanal we call it as convergent rays adhu dhaan na undu difference la sollittu iruken convergence lens converging lens okay and as well as positive lens also converging lens as well as positive lens idile in the convergence le nama sign conventions solla sign conventions nu solumbodhu so ipo vandu na munadi solirken mirror compare pannikalam mirror compare pannumbodhu mirror la vandu eppadi irukna right side enna enna varudho when we are discussing from the pole nanda right side enna enna varudho ellame positive போல் வந்து ரைட் சைடு என்னென்ன வருது எல்லாமே பாசிட்டிவ் போல் வந்து லெஃப்ட் சைடு என்ன போயிட்டு இருக்கோ எல்லாமே நெகட்டிவ் ரிமெம்பர் தி டூ ரிலேஷன்ஸ் போல் வந்து டுவோர்ட்ஸ் தி ரைட் சைடு ஆல்வேஸ் பாசிட்டிவ் போல் வந்து டுவோர்ட்ஸ் லெஃப்ட் ஆல்வேஸ் நெகட்டிவ் ஓகே இது கன்வர்ஜிங் லென்ஸ் ஃபார் கான்வெக்ஸ் ஓகே இப்போ கான்கேவ் பார்க்கலாம்
கிளியரா இதுல ஏதாவது டவுட் இருந்தா கேளு விமல், சுதர்ஷன், மோனிஷ். அதுக்கப்புறம் கான்கியூ பார்க்கலாம். நான் அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி நான் ரெக்கார்ட் பண்றேன், ரெக்கார்ட் பண்ணிட்டு நான் ஷேர் பண்றேன். இது டவுட் இருக்கா? பேசாதீங்கடா, இப்போ பேசாதீங்கடா. ஓகே ஓகே சரிம்மா, நெக்ஸ்ட் ஒன். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து நம்ம டைவர்ஜிங் பார்க்கலாம். இது கன்வர்ஜிங் லென்ஸ். ஓகே, டைவர்ஜிங்னா நான் வந்து கான்கேவ் யூஸ் பண்றேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, மிரருக்கு வந்து கான்கேவ்ல நான் வேணா இங்கே நோட் பண்ணி வச்சுக்கிறேன், நீங்க எந்த டேபிள காணுங்களோ இல்லைன்னா எங்கேயாவது ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. மிரர்ல கன்வர்ஜிங் எந்த மிரருக்கு வரும், டைவர்ஜிங் எந்த மிரருக்கு வரும், அதே மாதிரி லென்ஸ்ல கன்வர்ஜிங் எப்படி இருக்கும், டைவர்ஜிங். ஓகே, ஸோ இட் இஸ் யுவர் கன்வர்ஜிங். ஓகே, இட் இஸ் யுவர் டைவர்ஜிங். கன்வர்ஜிங் ஃபார் த மிரர், மிரர்ல எந்த மிரர்ல வரும்னா கன்வர்ஜிங் லென்ஸ், இட் இஸ் ஃபார் கான்கேவ். கன்வர்ஜிங் ரேஸ் எங்கே வரும்னா கான்கேவ். ஸோ எங்கே மீட் ஆயிட்டுனா இட் வாஸ் மீட்டிங் அட் த ஃபோக்கஸ். எல்லாமே இட் வாஸ் மீட்டிங் அட் த ஃபோக்கஸ், ஃபோக்கஸ் கிட்ட மீட் ஆகும். ஸோ ஃபோக்கஸ்னால நான் கேபிட்டல் எஃப் ன்னு சொல்றேன், ஃபோக்கல் லென்த் வந்து நான் ஸ்மால் எஃப்ல மெஷர் பண்றேன். ஸோ அதே லென்ஸ்ல டிஸ்கஸ் பண்ணும்போது இப்போ நம்ம யூஸ் பண்ற லென்ஸ் வந்து கான்வெக்ஸ் லென்ஸ். ஓகே, கன்வர்ஜிங் வந்து கான்கேவ் மிரர்ல வரும், கான்வெக்ஸ் லென்ஸ்ல வரும், ஆப்போசிட்ல இருக்கு. டைவர்ஜிங் வந்து மிரர்ல வந்து கான்வெக்ஸ்ல வரும், கான்வெக்ஸ் மிரர்ல டைவர்ஜிங் சொல்றோம். இதுதான் வந்து மிரர் கன்வர்ஜிங் சொல்லும் போது நம்ம வந்து இன்னொரு மிரர் டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். இட் இஸ் யுவர் ரியல் இமேஜ் பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணிருக்கோம், ரியல் இமேஜ் சொல்றோம். இது டைவர்ஜிங்லோ அந்த ட்ரேஸ் அவுட் பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, வென் யூ ட்ரேசிங் பேக்வர்ட் டைரக்ஷன், இது வந்து உங்களுக்கு வர்ச்சுவல் இமேஜ் சொல்றோம், வர்ச்சுவல் இமேஜ். அண்ட் இதோட பொசிஷன்ஸ் எப்படி இருக்குன்னா, வர்ச்சுவல் இமேஜ் வந்து எப்பவுமே பாசிட்டிவ் ரைட், மீன்ஸ் ரைட் சைடு இருக்கும். ஓகே, போலந்து பார்க்கும்போது ரைட் சைடு இருக்கும் வர்ச்சுவல் இமேஜ். ஓகே, ரியல் இமேஜ் எப்படி இருக்குன்னா நெகட்டிவ் இருக்கும், விச் இஸ் லெஃப்ட் சைடு. போலந்து பார்க்கும்போது இட் இஸ் அட் யுவர் லெஃப்ட் சைடு. இது மிரர்ஸ் நம்ம முன்னாடி டிஸ்கஸ் பண்ணுவோம். இது டைவர்ஜிங்ல லென்ஸ் என்ன வரும்னா, லென்ஸ் இஸ் யுவர் கான்கேவ், லென்ஸ் இஸ் யுவர் கான்கேவ். ஓகே, லென்ஸ் வந்து கான்கேவ். ஓகே, இப்போ மிரர் என்ன இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்ல, குவைட் ஆப்போசிட்ல தான் லென்சஸ் இருக்கும். ஸோ ஒன்று பார்க்கலாம். ஸோ இதுல இது ஜஸ்ட் டேபிள், இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஏதாவது யூஸ் ஆகும். கண்டிப்பா ஆப்ஜெக்ட் யூஸ் வரும்போது இந்த மாதிரி க்வெஸ்சன்ஸ் கேட்பாங்க. ஓகே ரைட், நோட் பண்ணிட்டீங்களா? ஜஸ்ட் நான் வந்து கன்வர்ஜிங் டைவர்ஜிங் அதோட டிஃபரன்ஸ், இது வந்து ரியல் இமேஜ் எங்கே இருக்கும், வர்ச்சுவல் இமேஜ் இருக்கும், அது மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். மிரர்ல சொல்லியிருக்கேன், லென்ஸ் வந்து நம்ம ஒன்னு பார்க்கலாம். நோட் பண்ணிட்டீங்கன்னா ஐ வில் கோ டு த நெக்ஸ்ட் ஒன். முன்னாடி ஒரு மேதி பண்ணுவாங்க. நீங்க இருக்கும். ஸோ மேம் இன்னொரு 3 மினிட்ஸில் வருவாங்களா, அதுக்குள்ளே நம்ம வந்து முடிச்சிடலாம். ஸோ ட்ராப் பண்ணிட்டீங்களா சார்? மேம் என்ன வருவாங்க தெரியுங்க, எனக்கு ஒழுங்காக கேட்கல சார். மேம் மினிட்ஸில் வந்துருவாங்களா, மெசேஜ் பண்ணாங்க. ஓகேவா, நான் வந்து அது ஓகேம்மா. ரைட், நெக்ஸ்ட் ஒன். ஓகே முடிஞ்சிச்சா? நீங்க
சத்தியமா புரியலடா என்னோட சொல்லு நீங்க என்ன லிங்க் சார் அது எப்பமா அது யூடியூப்ல அது யூடியூப் லிங்க் அது விமல் வந்து ஏதோ பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தா அதனால தான் அனுப்பிச்சிருக்கேன் தெரியலையா அது வந்து சுதர்ஷன் ரொம்ப ஃபீல் பண்றான் சார் அவனுக்கு தெரியல சார் சரி ஓகே ஓகே நம்ம முடிச்சிட்டு நம்ம பேசிக்கலாம் சரியா சோ நெக்ஸ்ட் ஒன் வந்து டைவர்ஜிங் லென்ஸ் okay so in the diverging lens I am taking a concave okay concave so adhe maari there will be hang some principal axis a principal axis irukku and the principal axis la again there will be hang some focus focus irukku so focus eppadi irukum again idhu maari idhu f1 okay idhu vandu 2f1 in the 2f1 la it is a center of curvature adhe maari inge f2 idhu vandu 2f2 so in the side is center of curvature in the side center of curvature because the two different curves are there okay now ipo vandu na enna pandrena so when I send the rays so na vandu enna pandrena I am passing some rays okay so rays vandu na pass panniterken rays pass panumbodhu enna agum it will try to bend okay ena vandu idha ray vandu bend agumbodhu when we are tracing out trace agumbodhu da idu focus kitta pass aayidum so what will happen so I am trying to bend the ray indha maadhiri pass aayidum so this is your refracting okay so idha na trace out panna it was trying to meet at the focus it was trying to meet at the focus okay so this is your diverging lens converging lens na direct so all the rays are meeting at the focus diverging lens na trace out point focus kitta meet agudha than diverging lenses adu vandu concave lenses okay so idhe concave lenses la na position change pandren பொசிஷன் சேஞ்ச் பண்றேன்னா அதோட டைரக்ஷன் இருக்குல்ல ரே டயக்ராம் டைரக்ஷன் இருக்குல்ல சப்போஸ் நான் வந்து என்ன பண்றேன் ஸ்ட்ரைட் லைன்ல இருக்கு பேரலல்ல இருக்கு சப்போஸ் நான் என்ன பண்றேன்னா அதே கான்கேவ் லென்ஸ் ரே டயக்ராம்ஸ் என்ன பண்றேன்னா ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல இருந்து நான் வந்து பாஸ் பண்றேன் சோ இங்கிருந்து நான் பாஸ் பண்றேன் இங்கிருந்து பாஸ் பண்றேன் அதை நான் ட்ரேஸ் அவுட் பண்றது ஃபோக்கஸ் கிட்ட மீட் ஆயிட்டு இருக்கு ட்ரேஸ் அவுட் பாயிண்ட் ஃபோக்கஸ் கிட்ட மீட் ஆயிட்டு இருக்கு அகைன் என்ன ஆயிட்டு இருக்குன்னா இட் வில் ட்ரை டு பெண்ட் பெண்ட் ஆயிட்டு பிரின்சிபல் ஆக்சிஸ்க்கு பேரலல்ல பாஸ் ஆகும் ஓகேவா சோ பிரின்சிபல் ஆக்சிஸ் பார்ல இருக்கும்போது ஃபோக்கஸ் கிட்ட ட்ரேஸ் அவுட் ஆகிற மாதிரி ரே பாஸ் ஆகும் சோ நான் வந்து ரே ஃப்ளோ பண்றது இன்சிடென்ட் ரே இது வந்து ஃபோக்கஸ் கிட்ட மீட் ஆகிற மாதிரி இருக்கும் பட் ஆக்சுவலி இட் வாஸ் பெண்டிங் அண்ட் இட் வில் பாஸ் லைக் பேரலல் லைன் ஓகே அதே மாதிரி இங்கே ஓகே இந்த மாதிரி இருக்கும் பட் ஆக்சுவலி பெண்ட் ஆயிட்டு இட் வில் பி பேரலல் லைன் சோ திஸ் ஆர் நத்திங் பட் யுவர் டைவர்ஜென்ட் ஓகே அது கான்கேவ்ல மட்டும்தான் இருக்கும் போத் ஆர் நத்திங் பட் யுவர் டைவர்ஜென்ட் ஓகேவா ஓகே நா இப்போ நம்ம டேபிள் காலம் பார்க்கலாம் டேபிள் காலம் அந்த நீங்க டேபிள் காலம் நோட் பண்ணியிருக்கீங்க நோட் பண்ணிட்டீங்களா ஓவரா ஆமா சார் ஓகேமா ரைட் ஆ நோட் பண்ணியாச்சு சார் ஆ ஃபர்ஸ்ட் ரே டயகிராம் சோ ரே டயகிராம் we are seeing the convex ஃபர்ஸ்ட் ஒன் நீங்க என்ன நோட் பண்ணிக்கோங்க டேபிள் காலம்ல it is your convex lens ray diagrams convex lens ray diagrams one and a paakalam so first one na vandu inge pakkathile na note pandren note pannadhu adhe base panni dhaan na vandu ray diagram draw pandren so neenga vandu and the points vandu neenga vandu konjam memorize pannikonga first one position of object na vandu position of object p1 nu solren enoda shortcut ku position of object pa vandu position of image PI வந்து position of image நான் வந்து என்னோட ஐடென்டிஃபிகேஷன் தான் நான் எழுதிருக்கேன் next வந்து size of the image next வந்து size of the image எப்படி இருக்கு அதோட size so next one வந்து nature of the image okay position of object position of image size of the image and nature of the image first one என்னது first one வந்து position of object எப்படி இருக்கு positionனா infinity location ல position of the image infinity location ல so position of the image வந்து at the focus focus f2 கிட்ட ஃபார்ம் ஆயிட்டு focus f2 கிட்ட ஃபார்ம் ஆயிட்டு ஓகே and இது வந்து highly diminished point size சின்ன point size highly diminished சிக்கான மாதிரி ரொம்ப சின்ன point size ஓகே and இது வந்து real and inverted eye real ஆ இருக்கும் and inverted eye
okay adu enna nu paakalam namba okay so this is your first point so we are discussing about the convex lens ray diagrams one na namba paakalam so first one so assuming there is a principal axis or principal axis irukku I am taking a convex lens na thirum solren rendu side la undu bulge out aayittirukku edges la undu edges compare pannumbodhu center la da bulge out maatre so idhukku undu focus irukku so this is your f2 I'll take this f2 focus I'll take this f1 focus rendu side focus irukum adhe maari rendu side center of curve vechirukku see db gali sir time 449 ma'am varuvaanga 349 sir ma'am varuvaanga ma'am undu na call pannu ipo na undu middle la undu neenga nadathum bodhu indha maari 340 aichi 440 aichi na undu fulla poidum okay va puriyiradhu fulla edhume idagadhu sir first one okay sir object oda position undu infinity location object oda position undu infinity location now na 2f1 solradhu nalla paarenga 2f1 nu solradhu it is nothing but your center of curvature c1 na 2f2 nu solradhu center of curvature c2 okay it is your mirror so idara center point undu lens it is your o okay and top most corner undu na m nu solren and bottom corner undu na n nu solren okay ipo na enna pandrena I am aligning some rays passing through it so the rays undu na pass pandren illa okay so idara direction romba important okay rays pass aayirukku all are parallel to each other so inge pass ana rays when it is coming out of it it will try to meet at the focus ella rays meet at the focus so this is your converging rays and this is your first ray diagram adra position undu infinity location irukku okay image formation undu at the focus at the focus okay so in the object in the ray diagram the first okay and namba paakumbodhu idu vandu romba point sized ah irukku image so adoda length illa height illa edhume illa just point sized romba chinnada irukku okay right and one more thing idu vandu real image na namma vandu mirrors la paathirukkom ella rays oru point la meet aagradhu illa and real image adha trace out point vandu it is a virtual image so this is your real image can mention that one for convex almost ella rays vandu real image ah irukku adra position based pandra real ah virtual ah decide aagum நோட் பண்ணிட்டீங்களா சோ நீங்க நோட் பண்ணிட்டே இருங்க நான் மேம்க்கு கால் பண்றேன் ஓகே சார் ஆ மேம் வந்துட்டாங்க மேம் இன்னும் வரல சார் வந்துட்டாங்க हेलो मैम मैम వినిపిస్తుందా హలో ఆ మ్యామ్ వినిపిస్తుందా వినిపిస్తుంది మీ క్లాస్ చెప్తున్నారు కదా వింటున్నా లేదు మ్యామ్ అయిపోయింది అది మీ కోసం రైటింగ్ సరే మ్యామ్ మిమ్మల్ని హోస్ట్ చేస్తున్నా నేను ఓకే సరే విమల్ సుదేశ్ మోనిష్ ముడిచా ఆ సర్ ஓகே only ray diagrams மட்டும் தான் ஆனா trigonometry வந்து ஆப்ஜெக்டிவ் இருக்கு 30 क्वेश्चंस நான் கொடுக்கிறேன் நீங்க வந்து சால்வ் பண்ண பேப்பர்ஸ் வந்து எனக்கு திரும்பி நீங்க பிக்சர்ஸ் நீங்க ஃபார்வர்ட் பண்றீங்க ஓகேவா சண்டே எவ்வளவு மார்க்ஸ் 30 क्वेश्चंस 30 क्वेश्चंस 30 மார்க்ஸ் 30 क्वेश्चंस ஆப்ஜெக்டிவ் only ஆப்ஜெக்டிவ் ஃபுல் சாப்டரா சார் ஃபுல் சாப்டர் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ண சாப்டர் தான் அது 1 1/2 மந்த் புக்ல இருந்து எடுக்கறேன்னு சொன்னீங்க புக்ல இருந்து எடுங்க சார் only டெக்ஸ்ட் புக் தான் நான் கொடுக்கிறேன் இப்போதுக்கு ஓகே ஆனா நம்ம சால்வ் பண்ணது வந்து எல்லா ஆடிஷமா क्वेश्चंस எல்லா क्वेश्चंस சால்வ் பண்ணிருக்கோம் நிறைய क्वेश्चंस சால்வ் பண்ணிருக்கோம் இந்த நோட்ஸ் இருக்கா இல்லையா
அதெல்லாம் இருக்கு சார், எடுத்து பார்த்தா புரிய மாட்டேங்குது. எடுத்து பார்க்கணும் சார், நான் ஆல்ரெடி 2 வீக்ஸ் பேக் நான் சொல்லிட்டேன் என்ன டெஸ்ட் சொல்லிட்டு. பார்த்தா சார். சார் ஓகேமா, எரேஸ் பண்ணிடுவா. ஆ சுதர்ஷன் விமல் ஆமாம் செப்பண்ணே ஷமீர் விலக்கு டெஸ்ட் இவனா ஈ வாரம் லேட் மேம் ஈ வீக் வந்து மேம் ஈ வீக் ஆல்ரெடி ஹெவியா வந்து விலக்கு நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் வீக் மேம் லாஸ்ட் வீக் அடிதே வாళ్ళ யூனிட் டெஸ்ட் அன்னார் நான் தோ நெக்ஸ்ட் வீக் இவ்வண்டி ఈ వీక్ వచ్చి నేను ట్రిగ్నోమెట్రీ చెప్పు నాను అండ్ ఫిజిక్స్ టెస్ట్ కూడా ఉంది రెండు టెస్ట్ ఉన్నాయి సో నెక్స్ట్ వీక్ ఓకే మ్యామ్